நான் ரெக்கார்டிங் ஞாபகத்துல சொல்லிட்டேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாம். யார் இல்லைன்னு எனக்கு கொடுங்க மாதாஜி, படிக்கிறேன். யார் இப்ப பேசுனீங்க பிரபுஜி? படிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா ஜானகிராம் பேசுறேன். ஓகே பிரபுஜி, வாசிக்கலாம். ஹேண்ட் ரைஸ் மட்டும் பண்ணிடுங்க பிரபுஜி, நான் உங்க நேம் கால் அவுட் பண்ணிடுவேன். நம்ம ஓல்ட் டிவோட்டீஸ்ல நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட நேம் கால் அவுட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா மாதாஜி? நம்ம மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி, உங்களுக்கு ஸ்லோகம் ரெசிட் பண்ண விருப்பம் இருந்ததுன்னா அவசியம் நீங்க எங்களுக்கு சொல்லுங்க பிரபுஜி, அவசியம் ஸ்லோகம் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 2, கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பகவத்கீதையின் சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா பகவத்கீதை 2வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் பகவான் முழுக்க பகவத்கீதையில என்ன விஷயங்கள்லாம் உண்டோ, அவங்க நமக்கு என்ன உபதேசங்கள் பண்ணாங்களோ அதோட விஷயங்கள் எல்லாமே 2வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் சுருக்கமாவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பகவத்கீதையில பொதுவா என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம்னு பாத்தீங்கன்னா, கர்மயோகம் பத்தி தெரிஞ்சுப்போம், ஞான யோகம் தெரிஞ்சுப்போம், பக்தி யோகம். சரிங்களா? இதுதான் நம்ம பகவத்கீதையில பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உபதேசங்கள். ஏன்னா மனிதன் என்ன மாதிரி செயல்கள்ல ஈடுபடணும், என்ன மாதிரி குணத்துல இருக்கணும், எப்படி பக்தி பண்ணணும், இதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடைக்கும், ரெகுலேட்டட் லைஃப் கிடைக்கும், நம்மளுக்கு பாபங்கள் நம்மள தீண்டாது. அதுக்கப்புறம் பகவான் மேல பக்தி நமக்கு நல்லபடியா ஏற்படும். சரிங்களா? நல்ல கிருஷ்ண பக்தி அப்படின்றது குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது நம்ம காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை சாமி கும்பிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல. கிருஷ்ண பக்தின்றது குணத்திலிருந்து ஆரம்பிச்சு பகவான் மேல பக்தியில நம்ம ஈடுபடுறது, அதுவும் நம்மளோட அன்கண்டிஷனல் லவ், நம்மளோட அந்த அன்பு இருக்கு இல்லைங்களா, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காத அன்பு, அதை நம்ம பகவான் கிட்ட நம்ம அர்ப்பணிக்கிறது, அதுதான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. அதை நம்ம நல்லபடியா செய்யணும் அப்படின்னும் போது நமக்கு கண்டிப்பா ரஜகுணம் தமகுணம் நம்ம கிட்ட இல்லாம சத்துவகுணத்துல நம்ம இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதனாலதான் நம்ம பகவத்கீதையில நிறைய குணங்களை பத்தி நம்ம பார்ப்போம். சரிங்களா? பகவான் நிறைய உங்களுக்கு உபதேசம் கொடுத்திருப்பாங்க. அப்படின்னும் போது கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இந்த 3 யோகங்களோட விஷயங்கள் எல்லாமே பகவத்கீதையில 2வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் பகவான் சுருக்கமா கொடுத்திருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்படி அதனாலவே பகவத்கீதை 2வது அத்தியாயத்தை பகவத்கீதையின் சாராம்சம், சுருக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் நேத்துக்கு நம்ம 1வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனருக்கு போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றது தெரிவிச்சாங்க. ஒரு 5 காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது கருணையினால, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, சேதாரங்கள்லாம் ஏற்படுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தினால. அதுக்கப்புறம் பாபம் ஆயிடுமே, எல்லாம் அவங்கதான் தவறு செய்யறாங்க, நம்மளும் கூட சேர்ந்து செய்யணுமா அப்படின்னு நம்ம செய்யும்போது நம்மளுக்கும் அந்த பாபம் சேருமே. அதுக்கப்புறம் சண்டை போறதுனால என்ன சந்தோஷம் இருக்க போகுது, அதுவும் நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ன்றது நம்ம கூட எல்லாரும் குடும்பத்தோட இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சந்தோஷம் இல்லைங்களா? நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தோட சேர்ந்து இருக்கும்போது அந்த கஷ்டங்கள்லாம் வழியெல்லாம் மறந்து சந்தோஷமா இருப்போம். அப்படின்னும் போது இப்ப ராஜ்யத்தை வின் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்கு கூட பீஷ்மர், துரோணாச்சாரியர் இவங்க எல்லாம் இல்லாத பட்சத்துல, இன்னும் சொல்ல போனா கௌரவர்களும் இல்லாத பட்சத்துல இவங்களுக்கு அதுல என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்றது யோசிச்சு சந்தோஷம் இருக்காதே அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும்ன்றது சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போர் பண்றதா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுக்க முடியாம இருந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவத்கீதை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்குமான உரையாடல். அர்ஜுனருக்காக பகவத்கீதை பகவான் கொடுக்கல, ஏன்னா அவங்க ஏற்கனவே உத்தமமான பக்தர். அவங்க பகவான் நமக்காக கலியுகத்துல நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கை எப்படி வாழணும், என்னென்ன செயல்கள் செய்யணும், என்ன குணத்துல இருக்கணும், பக்தி எப்படி பண்ணணும், பகவான் யாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பகவான் அர்ஜுனன் மூலியமா, எப்பயுமே பகவான் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும்னாலும் அதை தூய பக்தர்கள் மூலியமா தான் நமக்கு அதை கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படின்னும் போது அர்ஜுனன் மூலியமா நமக்கு உபதேசங்களை கொடுத்திருக்காங்க. அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நல்லபடியா அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத எங்க தாத்பரியம். பகவத்கீதை முழுமையா தெரிஞ்சுக்கின்றது நம்ம
அதாவது வாழ்க்கையில கடைபிடிக்கிறது, பகவானோட உபதேசங்கள் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் இருக்கு. சரிங்களா? அதுதான் முழுமையா நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும் இனிமேல இருந்து. ஏன்னா இந்த அத்தியாயத்துல இருந்து பகவான் வந்து உபதேசங்களை கொடுக்கவே ஆரம்பிப்பாங்க. அதாவது இப்ப 1வது அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனரோட கவலைகள் மட்டும்தான் நம்ம பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல இருந்துதான் பகவான் வந்து அர்ஜுனுக்கு உபதேசங்கள் கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்போ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு வராது, பகவான் உவாச்ச அப்படின்னு தான் வந்து வரும். சரிங்களா? அப்ப பகவான் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? பகவான் அப்படின்னு யாரை நம்ம குறிப்பிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பராசர முனி விஷ்ணு புராணத்துல குறிப்பிட்டு இருக்கிறாங்க. யாரு ஒருத்தவங்க கிட்ட வந்து ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியணும் அவங்கள. சரிங்களா? அந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்காங்களோ, அப்புறம் பற்றற்று இருக்காங்களோ, அப்புறம் பலசாலியா இருக்காங்களோ, அழகா இருக்காங்களோ, அப்புறம் முழுமையான அறிவு நாலேஜ் சரிங்களா யார்கிட்ட இருக்கோ, அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வெல்தியான பர்சன் யாரோ அவங்கதான் வந்து பகவான் அப்படின்றது வந்து குறிப்பிடுறாங்க. பராசர முனி விஷ்ணு புராணத்துல பகவான் அப்படின்றதுக்கான டெபினிஷனா இந்த 6 அம்சங்களும் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ, இதுல ஒரு அம்சம் மட்டும் இல்ல, இந்த 6 அம்சமும் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ அவங்கதான் பகவான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த 6 அம்சங்களும் யாருக்கிட்ட முழுமையா பொருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட பொருந்திருக்கும். அதனாலதான் கிருஷ்ணர் உபதேசம் பண்ண ஸ்லோகங்கள் எல்லாமே பகவான் வாச்ச அப்படின்ற விஷயத்தோட நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்ப பாத்தீங்களா எப்படி அது வந்து பொருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தலாம். ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஃபேமஸ் அப்படின்னா இப்ப கிருஷ்ணர் அப்படின்னாலே புகழ் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அவங்க வந்து இப்ப நம்ம யாரும் தெரியாத ஒரு கண்ட்ரியில போய் கூட நம்ம வந்து கிருஷ்ணா அப்படின்னு நம்ம ஒரு பேரை உச்சரிச்சோம்னாலும் அது வந்து கடவுளோட பெயர், அந்த அளவுக்காவது அவங்களுக்கு வந்து புரிதல் இருக்கும் இல்லைங்களா? அப்ப எல்லாரையுமே எல்லாருக்குமே வந்து தெரியும். கிருஷ்ணர் அப்படின்னாலே கடவுள் அப்படின்ற அளவுக்காவது தெரியும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது தெரியுதோ இல்லையோ, ஆனா கடவுள்ன்ற அளவுக்கு தெரியும். பரிச்சயமானவங்களா இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். புகழ் பெற்று இருப்பாங்கன்றத பார்க்கிறோம். அப்புறம் ரெனோன்சியேஷன் அப்படின்னும் போது பற்றற்று இருப்பாங்க. எல்லாமே அவங்களோடதுதான். இந்த உலகங்கள் எல்லாம் அவங்கதான் படைச்சிருக்காங்க. எல்லாருமே அவங்க கிட்ட இருந்தா வந்திருக்கோம் திருமேனில இருந்து. அப்படி இருந்தும் எது மேலேயும் பற்றற்று இருப்பாங்க. குணங்களையே அவங்கதான் படைச்சிருக்காங்க. ஆனா அந்த குணங்களை அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குமே தவிர அவங்க குணங்கள்ல பற்றோட இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப எதிலும் பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் ஸ்ட்ரென்த் அப்படின்றது பாத்தீங்கன்னா வலிமையா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா நிறைய அசுரர்கள் இல்லைங்களா? கிருஷ்ண அவதாரமே எதற்காக எடுத்தாங்க? பூமியில அசுரர்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு பாரம் தாங்க முடியாம பூமி மாதா வந்து பிரம்மா கிட்ட போய் முறையிடுவாங்க. அப்புறம் பிரம்மா வந்து பகவான்கிட்ட முறையிடுவாங்க இல்லைங்களா? அப்போ அசுரர்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்தப்ப நிறைய அசுரர்கள், அதுவும் பிறந்த அடுத்த நாள்ல இருந்து பூத்தனாவில இருந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வதம் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கிறோம். பிறந்து அடுத்த நாள்ல இருந்து என்ன பண்றாங்க, அசுரர்களை வதம் பண்ணாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கும். அதனாலதான் வந்து இதுக்குள்ள ஸ்ட்ரென்த் அதிகமானது கிருஷ்ணருக்கு. அதுவும் இல்லாம இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோவர்தன மலையை 7 நாள் தன்னுடைய இடது கை சுண்டு வரலால தாங்கி பிடிச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. அப்ப ஸ்ட்ரென்த் அதுலயும் முழுமையானவங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அழகு, கிருஷ்ணர் வந்து நம்ம எந்த ஒரு இதுல பார்த்தாலும் பிக்சர்ல பார்த்தாலும் அழகாதான் இருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்களோட நித்தியமான வயதே வந்து 16 தான், அதை விட தாண்டதே கிடையாது. சரிங்களா? அவங்க வந்து இது போர்க்களத்துல இருந்தப்ப அவங்களுக்கு 125 வயசு. ஆனா பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க, இளமையா 16 வயது அந்த அளவுதான் நம்ம பார்க்க முடியும் இல்ல கிருஷ்ணரை. குழந்தையில இருந்து பார்க்கலாம், 16 வயது வரை தான் பார்க்கலாம். அதுவும் எல்லாத்துலயுமே எப்படி இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லைங்களா? குழந்தைங்க வந்து வளைஞ்சா கூட கிருஷ்ணரை கார்ட்டூன் போட்டா கூட அதுல எப்படி இருப்பாங்க, பார்க்க அழகாவே இருப்பாங்க. அதனால அழகு அப்படின்னாலே அது கிருஷ்ணர். எதனால அவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணமும் வந்து சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்க அழகுதான், இருந்தாலும் எதற்காக, அது ஒரு காரணம், எதற்காக அப்படி அழகா இருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் பகவானை மனதில் நிலைநிறுத்தி பக்தி சேவையில் ஈடுபடணும் இல்லைங்களா? நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், ரொம்ப அழகான விஷயத்துல தான் ஈர்ப்பு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம எல்லாரும் ஈர்க்கிறதுக்காகவே அவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலேஜ், வேதங்களை யார் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இல்லைங்களா? பகவான் விஷ்ணு வந்து என்ன பண்ணாங்க, பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுத்தாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். அதாவது கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க. அவங்களோட நாபியிலேருந்து தாமரை வருது. அந்த தாமரையில ஃபர்ஸ்ட் பகவான் வந்து உருவாக்குனது பிரம்மாவை. சரிங்களா? லிவிங் என்டில இந்த ஜட உலகத்துல ஃபர்ஸ்ட் உருவாக்குனது பிரம்மாவை. பிரம்மா உருவாக்குனதுக்கு அப்புறம் இந்த ஜட உலகத்தை சிருஷ்டி செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அதை என்ன மாதிரி சிருஷ்டி பண்ணணும்ன்றத அந்த கைடன்ஸ் வேணும் இல்லைங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வேணும் இல்லைங்களா? அததான் வந்து வேதம், அதுதான் நம்மளோட ஆதாரம்.
அதை வந்து பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க. அப்ப இருக்கலே உயர்ந்த நாலேஜ்ன்றது வேதம், சரிங்களா? அப்ப அதுவே பகவான்கிட்ட இருந்து தான் வந்தது என்பது அவங்க முழுமையான அறிவுடையவங்க, அதாவது நாலேஜ்டு பர்சன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வெல்த்னும் போது ஆன்மீக உலகமா இருக்கட்டும், ஜட உலகமா இருக்கட்டும், 2 உலகம் தான் இருக்கு, சரிங்களா? ஒண்ணு ஆன்மீக உலகம், பகவான் இருக்கிற கோலோகம் வைகுண்டம். இன்னொன்னு இந்த ஜட உலகம், சரிங்களா? ஜட உலகம்ன்றது ஒண்ணு கிடையாது, நம்ம இருக்கிறது மட்டும் தானா? கிடையாது. நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இந்த உலகத்துல இருக்கு, அதாவது பகவானோட படைப்புல இருக்கு அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப இந்த ஜட உலகமா இருக்கட்டும், ஆன்மீக உலகமா இருக்கட்டும், எல்லாமே யாரோடது? பகவானோடது. அப்ப எல்லாமே ஆத்மா எல்லாமே பகவானோடது, சித்த அச்சித் எல்லாமே பகவானோடது அப்படின்னும் அவங்கதான் இருக்கலே வெல்த்தியஸ்ட் பர்சன், இல்லைங்களா? எல்லாத்தோட ப்ரொப்ரைட்டர்ஷிப்பும் அவங்களதுதான். அப்போ இந்த வகையில அதாவது ஃபேமஸா இருக்கிறது, ரினவுன்ஸ்டா இருக்கிறது, ஸ்ட்ரென்த், பியூட்டி, நாலேஜ், வெல்த், இந்த 6 விஷயம் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ அவங்கள பகவான் அப்படின்னு குறிப்பிடலாம் அப்படின்னு வந்து பராசர முனியை குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப இது அனைத்துமே யார்கிட்ட இருக்கு? கிருஷ்ணர்கிட்ட இருக்கு. அதனாலதான் நம்ம 2வது அத்தியாயத்துல இருந்தே நம்ம பகவானோட ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் எப்படி நம்ம பார்ப்போம் பாத்தீங்கன்னா, பகவான் வாச்ச அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதுவும் இல்லாம பகவானா நம்ம ஏத்துக்கிறோம் கிருஷ்ணரை, அதுவும் வந்து இங்க ஒரு தாத்பரியம். இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஸ்லைட்ஸோட. மாதாஜி, யாரும் மங்களாச்சரன் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டி. மாதாஜி ஜெயஸ்ரீகரன் மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, प्रणाम्स। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देहं श्रीगुरोरुह श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सकगणरघुनाथान्वितं कंसजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चादिदेशतारिणे। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। प्रणाम माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் ஸ்லோகம் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. லலிதா மாதாஜி ஜாயின் பண்ணிருக்காங்க மாதாஜி.
அப்படிங்களா? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा ललिता माताजी, प्रणाम्स. படிக்கட்டா? 7th. அவசியம். ओम श्री परमात्मने नमः. अथ द्वितीयोऽध्यायः सांख्य योगः. कार्पण्य दोषोपहत स्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढ चेता यच्छ्रेयसान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் 2.7 சரிங்களா? நம்ம வந்து பகவத்கீதையில ஒரு நாளும் ஒரு அத்தியாயம் பார்க்க போறோம். எல்லா ஸ்லோகங்களையும் நம்மளால கவர் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால நம்ம முக்கியமான ஸ்லோகங்கள் தான் பார்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம 2.7வது ஸ்லோகம் நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சரணாகதி அடையிற ஸ்லோகம். நம்ம பகவான் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நம்ம தினமும் பகவானுக்கு உச்சரிக்கணும் சரிங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல என்ன இருக்கு டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது அர்ஜுனன் சொல்ற ஸ்லோகம் சரிங்களா? இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? இது வந்து அர்ஜுனர் குறிப்பிட்ட ஸ்லோகம். இல்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த சரணாகதி ஸ்லோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். என் கடமைகளை சரிங்களா? இப்ப அவங்களுக்கு என்னது, போர் பண்ண விருப்பம் இல்லை. ஆனா அவங்க ஒரு சத்திரியன். அவங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், தர்மத்திற்காக அவங்க போர் பண்ணணும். ஆனாலும் அவங்களுக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு குழப்பம் ஏற்படுது இல்லைங்களா? என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் அப்படின்றத நம்ம எங்க பார்க்கிறோம். கருமம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை பொறுத்த வரைக்கும் நம்மளோட செயல்கள் சரிங்களா? அப்ப நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு பிரதிபலன் உண்டு, கர்ம பலன் உண்டு இல்லைங்களா? அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, போர் பண்ணா என்னென்ன காரணத்துக்காக போர் பண்ண மாட்டேன்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கருணையினால இல்லைங்களா? எல்லாரும் வந்து பாதிப்பு ஏற்படுமே, எல்லாரும் இழந்துடுவோமே, பாபம் வந்து சேருமே, அப்ப தான் செய்யற ஒரு செயலால அதனால அதுக்கான பலனை அவங்க சிந்திச்சு பார்க்கறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து செயல் பண்றதுதான் நம்ம வந்து நம்மளுக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். அப்போ கருமித்தனமான பலவீனத்தால் தன்னோட செயலுக்கு விளைவா என்னென்னலாம் இருக்குமோ அதெல்லாம் நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க, பலவீனம் அடைஞ்சிடுறாங்க சரிங்களா? அதை நம்ம இங்க பார்க்கிறோம். என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். அதனால அவங்களுக்கு போர் பண்ணணுமா கூடாதான்ற ஒரு தோய்வு ஏற்பட்டுடுது. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ எப்பயுமே ஒரு குழப்பம் அப்படின்னு நமக்கும் இப்ப அதுதான் இல்லைங்களா? தர்மம் எது, அதர்மம் எது, நம்ம வாழ்க்கையில எது சரி தவறு, எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நம்மளுக்கு ரொம்பவே தெளிவில்லாம இருப்போம் இல்லைங்களா? அப்ப நமக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்றது தெரியாத பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், பகவான் கிட்ட சரணம் அடையணும். பகவான்றது நம்மளுக்கு இப்போ நிதர்சனமா பகவான் நம்ம கூட இல்லை. ஆனாலும் பகவத்கீதை மூலியமா, பாகவதம் மூலியமா, அச்சாவிரகர் மூலியமா நம்ம கூட இருக்காங்க இல்லைங்களா பகவான். அதற்காக தான் பகவத்கீதை பகவான் வந்து கலியுகம் ஆரம்ப காலத்திலேயே நமக்காக உபதேசம் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதை கிட்ட, ஏன்னா பகவான் நமக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பகவான் நம்ம கிட்ட பேசுறாங்க இல்லைங்களா? அர்ஜுனர் இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனர் கூட நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் அர்ஜுனர் கூட நம்மளும் கேட்கிறோம் அப்படின்னும் போது பகவான் நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க இந்த நேரத்துல, பகவத்கீதையை படிக்கும்போது தெரிஞ்சுக்கும் போது. அப்போ நம்மளும் என்ன பண்றோம், எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி, எனக்கு பிடிச்சது அப்படின்றது கிடையாது, எனக்கு நல்லது எது அதுதான் இருக்கலே உயர்ந்த ஒரு புரிதல் இல்லைங்களா? அப்போ நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான். சரணம் அப்படின்னும் போதே அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். அதான் நம்மளோட மனத்தால், சொல்லால், செயலால் நம்ம வந்து சரணாகதி அடையிறது அப்படின்றது அர்த்தம் சரிங்களா? அப்போ நம்ம உன்னிடம் சரணமடைந்த சீடன் நான் அப்படின்றத அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இதற்கு அப்புறம் தான் பகவான் என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதை உபதேசமே பண்ணவே ஆரம்பிப்பாங்க சரிங்களா? அப்போ நம்மளும் இந்த நிலையில இருந்து அர்ஜுனர் மாதிரி என்னோட கடமை, நம்மளோட கடமை என்ன அப்படின்னு சரியா தெரியாத குழப்பமடைந்த விஷயமா இருக்கும். கருமின்றத்தனத்தினால் நம்ம செய்யற செயல்களுக்கான கர்ம பலன்கள் என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால நம்ம
தோய்வடைஞ்சிருப்போம். அப்ப நமக்கு எது நல்லது அப்படின்றத வந்து நம்ம இப்ப பகவான் கிட்ட நம்ம முறையை கேட்கிறோம். அப்ப நம்ம பகவான்கிட்ட சரணம் அடைகிறோம். பகவான் நமக்கு அறிவுரையா பகவத்கீதையை கொடுக்குறாங்க. இந்த பகவத்கீதையில பகவான் நமக்கு என்னென்ன உபதேசங்கள் கொடுத்திருக்காங்களோ அதெல்லாம் நல்லபடியா நம்ம வாழ்க்கையில் நம்ம அவசியம் கடைபிடிக்கணும், முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது சரணாகதி ஸ்லோகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிக்சர் இருக்கு இல்லைங்களா? இது வந்து காட் ரிலேஷேஷன் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அதாவது 3 வகையா நம்ம வந்து வழிபாட்டு முறையை நம்ம வச்சிருப்போம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல உள்ளதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்ப நம்ம இந்த 2 பிக்சரும் இல்லாத பட்சத்துல தூரமா ஒரு மலை தெரியுது, மலை முகடு தெரியுது, அதுக்கு மேல மேகங்கள்லாம் தெரியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதே நம்ம கொஞ்சம் கிட்டக்க போனோம் அப்படின்னா அங்க ஒரு மலைகள் மேல மரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் ஒரு அருகாமையில போனோம்னா, அப்புறம் இன்னும் அந்த மரத்துக்கிட்டக்க நம்ம ஒரு மரத்துக்கிட்டக்க போனோம்னா அந்த மரத்துல ஒரு கிளி வந்து பழங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிதல் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப 3 வகையான புரிதல் நமக்கு இங்க ஏற்படுது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது மலை கூட்டங்கள் இருக்கு, மேக கூட்டங்கள் இருக்குன்றது நம்மளுக்கு தெரிய வருது. கொஞ்சம் கிட்டக்கு போனா மலைகள் மேல மரங்களும் இருக்குன்னு தெரிய வருது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு மரத்துக்கிட்ட போனோம்னா அந்த மரத்துல ஒரு கிளி வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்குன்றது நம்மளுக்கு புரிதல் வருது இல்லைங்களா? அப்ப முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயத்த போது கிட்டக்க போய் அந்த கிளி வந்து பழத்தை எடுத்துக்கிறது அது வரைக்கும் பாத்துக்கிட்டாதான் புரிதல் முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இல்லைன்னா இந்த விஷயத்த நம்ம தெரியாம விட்டுருப்போம். தூரத்துல இருந்து பார்க்கும்போது மலைகள் மேல மரங்கள் இருக்குன்றது தெரியாம விட்டுருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த புரிதல்ல வந்து முழுமையான புரிதல் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி காட் ரியலைசேஷன் அப்படின்றது பகவான் நம்ம புரிஞ்சுக்கிறதுன்றது 3 விதத்துல இருக்கு. சரிங்களா? வழக்கத்துல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து பகவானை ஜோதி வடிவமா வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? ஒளியின் மூலியமா வழிபாடு பண்ற முறை அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுதான் வந்து பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்ல சாஸ்திரங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல புரிதல் வந்ததுக்கு அப்புறம் இல்ல பகவானுக்கு உருவம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவான் ஒரு பர்சன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம அந்த உருவத்தின் மேல வழிபாடு பண்ணுவோம். அதுதான் வந்து பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, யோகிகள், ஞானிகள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தவம் இருப்பாங்க இல்லைங்களா காட்டுல. அப்ப என்ன பண்ணுவாங்க, பகவானோட உருவத்தை மனசுல நிலைநிறுத்தி அதன் மேல தன்னோட மனதையும் புலன்களையும் லயிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு பரமாத்மா ரியலைசேஷன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? இப்ப நம்ம பகவான் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? 6 விஷயங்கள் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ அவங்கதான் பகவான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களோட குணங்கள், அவங்களோட லீலைகள், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ், சரிங்களா? அவங்களோட பேர், குவாலிட்டிஸ் இதெல்லாம் நல்லபடியா யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் பரிபூர்ணமா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? பகவானோட நாமத்துக்கான உயர்வு, அவங்களோட லீலைகளுக்கான விஷயங்கள், தாத்பரியங்கள் என்ன, அவங்களோட குணங்கள் என்ன. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு அவங்க என்ன பண்றாங்க, தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா? அப்ப டிவோட்டிஸ் மேல அவங்களுக்கு எவ்வளவு காருண்யம், அன்பு இருக்கும். அப்ப இந்த மாதிரி அவங்களோட குணங்கள்லாம் என்ன அப்படின்றதுல நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் பாத்தீங்கன்னா பக்தி சேவை செய்யறதுனால நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் போது நம்ம பகவானை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த மாதிரி யார் பக்தி சேவை செய்யறாங்களோ அவங்க பகவான் ரியலைசேஷன் பக்தி முழுமையான ஒரு புரிதலோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப 3 வகையான ரியலைசேஷன். ஒண்ணு வந்து ஒளியின் மூலியமா பகவானை உணர்றது, அதற்கப்புறம் உருவம் இருக்கு பகவானுக்கு அப்படின்னு சொல்லி அதன் உருவத்தின் மேல வழிபாடு பண்றது, அது பரமாத்மா ரியலைசேஷன். அதுக்கப்புறம் முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில் ஈடுபடுறது, அதுதான் வந்து பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதை வந்து சூரியனோடையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? இப்ப சூரியனோட ஒளி மட்டும் தெரியுது. இப்ப ஒரு குழந்தைக்கு பாத்தீங்கன்னா வெளிச்சம் மட்டும்தான் தெரியும், அதுக்கு மேல வேற எதுவும் அது யோசிக்காது இல்லைங்களா? சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு, சூரியன் ஒரு பிளானட் அப்படின்லாம் அதுக்கு தெரியாது, வெறும் வெளிச்சத்தை மட்டும்தான் அது பார்க்கும். அப்ப அந்த அளவுதான் அந்த புரிதல் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த வெளிச்சம் எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிக்கும் போது வானத்தை உத்து பார்க்கும்போது என்ன தெரியும், வட்டமா ஒரு உருவம் தெரியும் இல்லைங்களா? அப்ப சூரியன் ஒண்ணு இருக்கு, அதுக்கு உருவம் வட்டமா இருக்கு அப்படின்றது தெரிய வருது இல்லைங்களா? அதுதான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான புரிதல், அது பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் அது நல்லா இன்னும் படிச்சு நல்லா தெரிஞ்சுக்கும் போது சூரியன் வந்து இவ்வளவு வெப்பத்துல இருக்கும், இவ்வளவு தூரத்துல இருக்கு, இவ்வளவு வேகத்துல சுத்துது, எர்த்துல இருந்து பூமியில இருந்து இவ்வளவு தூரத்துல இருக்கு, இவ்வளவு வேகத்துல அது சுத்துது, இதனால ஹீலியம்னால செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் அது நல்லபடியா தெரிஞ்சுக்குது இல்லைங்களா? அப்ப அது பகவான் ரியலைசேஷன். அதுதான் முழு
முழுமையான புரிதல் இல்லைங்களா. அந்த மாதிரி பிரம்மன் ரிலேஷன்ன்றது பகவானை ஒளியின் மூலியமா புரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி பரமாத்மா ரிலேஷன்ன்றது பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வழிபாடு பண்றது. அதுக்கப்புறம் பகவான் ரிலேஷன் அப்படின்றது முழுமையா பக்தி சேவையின் மூலமா பகவானை புரிஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இதுதான் 3 டைப்ஸ் ஆஃப் ரிலேஷனை நம்ம பார்க்கிறோம். லலிதா மாதாஜி 2.13 ஸ்லோகம். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர் பிராப்தி தீரஸ்தத்ர நமுஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க, கருணை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னும் போது ஒரு காரணம் என்னன்னா கருணை. என்னோட உறவினர்கள் எல்லாம் நிறைய மக்கள்லாம் அழிஞ்சு போயிடுவாங்களே போர் பண்ணும்போது அப்படின்ற ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அதற்கான விளக்கமா தான் பகவான் 2.11 30 வரைக்கும் ஸ்லோகங்கள்ல ஆத்ம தத்துவத்தை விவரிச்சிருப்பாங்க. சரிங்களா. ஆத்மா அதோட நிலைப்பாடு என்ன அதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆத்ம தத்துவம் சாங்கிய பிலாசபி அப்படின்னு நம்ம பார்ப்போம். 2.11 30 ஸ்லோகங்கள் வரைக்கும். அதுல நம்ம பார்க்கறது 2.13 ஸ்லோகம் மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா. அதுல என்ன குறிப்பிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆத்மா அப்படின்றது நித்தியமானது, என்னைக்கும் அழியாதது, எப்பயுமே பகவானோட அரவணைப்புல இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற நம்ம நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல தேகத்தை உடையவனின் உடல், நம்ம எல்லாருக்கும் சரீரம் இருக்கு இல்லைங்களா. பஞ்சபூதங்களான சரீரம் இருக்கு, அப்ப ஸ்தூல சரீரம் இருக்கு, ஆத்மா இருக்கு. அப்ப தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல. இப்ப நம்ம ஒரு பிறந்த குழந்தைய பார்க்கிறோம், அது ரொம்ப குட்டியா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 5 வயசு ஆகும்போது அதோட உருவம் மாறி இருக்கும், வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 வயசு ஆகும்போது இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒரு 15-20 வயசுல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அப்புறம் 25-30 வயசு நல்ல வாலிப பருவத்துல இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 50 வயசு ஆகும்போது கொஞ்சம் தொய்வு ஏற்படும். அப்புறம் 70-80 வயசுல மறுபடியும் தொய்வு ஏற்படும் இல்லைங்களா. அப்ப அந்த மாற்றம் இருக்கு இல்லைங்களா. தேகத்தை உடைய நமக்கு அந்த மாற்றம், தேகத்துல மாற்றம் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. ஆத்மா அப்படின்றது என்னைக்குமே நித்தியமானது. அது என்ன பண்ணுது, மரணத்தின் போது அது அழியாது, அது நித்தியமா தான் இருக்கும், எப்பயுமே இருக்கும். நம்ம எல்லாருமே எப்பயுமே இருப்போம், எப்பயுமே பகவானோட அரவணைப்புல இருப்போம். அதுதான் இங்க நிதர்சனமான உண்மை. சரிங்களா. இன்னைக்கு இருந்தோம் நாளைக்கு இல்லை அப்படின்றதே கிடையாது. நம்ம எல்லாருமே என்னைக்குமே தான் இருப்போம் பகவானோட அரவணைப்பிலே. ஏன்னா சூப்பர் சோல் எப்பயுமே பரமாத்மா நம்மளை விட்டு என்னைக்குமே எந்த ஆத்மாவை விட்டு பிரியவே மாட்டாங்க, கூடவே தான் இருப்பாங்க. சரிங்களா. இந்த ஒரு தாத்பரியம் தான் நமக்கு ரொம்பவே முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படின்னும் போது மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. இந்த உடல் அழியும் போது ஆத்மா என்ன பண்ணுது, வேற ஒரு உடலை எடுத்துக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து வயதான வரைக்கும் ஆத்மா ஒண்ணுதான், அவங்க ஒரே பர்சன் தான். கை குழந்தையா இருந்ததுல இருந்து வயது ஒரு 80 வயசு வர வரைக்கும் அவங்களுக்கு இப்ப ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணான்னு வச்சுப்போமே. அவங்க நம்ம எப்ப அவங்கள பார்த்தாலும் கிருஷ்ணர் அப்படின்னு தான் நம்ம உணர்வோம் இல்லைங்களா. அந்த பேரை வச்சுதான் அந்த மனிதனை நம்ம உணர்வோம். ஆனா அவங்க உடல் மட்டும் மாறுது இல்லைங்களா. அதே மாதிரி ஆத்மான்றது எப்பயுமே நித்தியமானது, அது எப்பயுமே இருக்கும். ஆனா அந்த சரீரம் மட்டும் மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, எல்லாரும் இறந்து போயிடுவாங்களே, இதனால நமக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்படுமேன்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, நீ யாரையும் அழிக்க போறது இல்ல அர்ஜுனா, எல்லாருமே நித்தியமான ஆத்மாக்கள், என்னைக்குமே இருப்பாங்க. அப்படி நீ அழிக்கலனாலும் என்ன ஆவாங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களுக்கு இந்த சரீரம் விட்டுட்டு அவங்க இறக்கதான் செய்வாங்க. அதனால நீ வருத்தப்படுறதுல இது பிரயோஜனம் இல்லை அப்படின்றத குறிப்பிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா. மாதாஜி 2.23 ஸ்லோகம். லலிதா மாதாஜி. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். அப்ப ஆத்மாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்ன்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே அது எந்த ஆயுதத்தால வெட்டவும் முடியாது, அதே மாதிரி எரிக்கவும் முடியாது நெருப்பால, நீரால நனைக்கவும் முடியாது, வீசும் காற்றால உலர்த்தப்படுவதும் இல்லை. அப்ப ஆத்மான்றது இன்னைக்கு பிறந்தது நாளைக்கு இருக்காது அப்படின்றதெல்லாம் கிடையாது. அன்பான், சரிங்களா? பிறப்பற்றது. அதே மாதிரி பிகினிங்லெஸ், எப்போ அது ஆரம்பிச்சது அப்படின்றது கூட தெரியாது. சரிங்களா? அந்த மாதிரி நித்தியமா எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நல்லபடியா இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.36 ஸ்லோகம். अवाञ्छवादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव सामर्थ्यं तदो दुःखतरं नु किम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 ஸ்லோகம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த 2 ஸ்லோகங்களும் ஆத்மாவோட தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஆத்மான்றது சச்சித்தானந்த ஸ்வரூபம். இப்ப நம்ம இந்த சரீரம் இருக்குறீங்களா, இந்த பஞ்சபூதங்கள்னால சரீரம், இது எதால செய்யப்பட்டிருக்கு? அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த பஞ்சபூதங்கள்னாலான உடல், சரீரம் நம்மளுது அப்படின்றது தெரியுது. ஏன்னா இந்த பஞ்சபூதங்கள்லான வளர்ந்த செடிய அதுல இருந்து வந்து அந்த செடியில இருந்து வந்த வஸ்துவை வச்சுதான் நம்ம இந்த உடல் வளர்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த உடலும் எதால செய்யப்பட்டது? பஞ்சபூதங்களால செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஆத்மாவுக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு. என்னன்னா சச்சித்தானந்த ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சத் அப்படின்றது எப்பயுமே நித்தியமா இருக்கக்கூடியது, சித்துன்றது முழுமையான அறிவோடு இருக்கக்கூடியது, அப்புறம் பிளிஸ் ஆனந்தம்ன்றது பரமானந்த நிலை அப்படின்றது. சரிங்களா? ஆத்மாவுக்கு என்னைக்குமே கவலைன்றதே கிடையவே கிடையாது. நம்ம எந்த ஒரு கவலை நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும் அது இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்குமே தவிர, ஆத்மாவுக்குன்னு ஏதாவது கவலை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்மாவுக்குன்னு எந்த ஒரு கவலையுமே இருக்காது. சரிங்களா? அது எப்பயுமே எப்படி இருக்குமா? பரமானந்த நிலையில இருக்கும். எப்ப இருக்கும்? பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது அது பரமானந்த நிலையில இருக்கும். அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இல்லைன்னா கடவுள் சம்பந்தப்பட்டமான ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். ஆனாலும் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வருது இல்லைங்களா? எதனால வருது? அப்ப அந்த ஆத்மா மனசுல அதாவது ஆத்மா இருக்கு இல்லைங்களா? அதோட நிலைப்பாடு பரமானந்த நிலை. அந்த நிலையில அது இருக்கிறதுனால பகவானுக்கு வழிபாடு பண்ணும்போது அதே பரமானந்த நிலையில இருக்கும். அதனாலதான் நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் சோகங்கள் இருந்தாலும் கடவுள் வழிபாட்டு விஷயத்துல ஈடுபடும் போது நம்மளுக்கு அந்த ஒரு தைரியமும் சந்தோஷமும் நமக்கு ஏற்படுறதுக்கு காரணம் ஆத்மா அந்த நேரத்துல எப்படி இருக்கு? மிகவும் பரமானந்த நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம உணர்றோம். சரிங்களா? அது மாதிரி ஃபுல் ஆஃப் நாலேஜ் அப்படின்றது நம்ம பார்ப்போம். அது என்னன்னா ஆத்மான்றது நித்தியமானது, அது பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தாத்பரியத்துல இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அது என்னைக்குமே அழியாதது. இதுதான் வந்து ஆத்மாவோட நிலைப்பாட நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து ஆத்மா ரிலேட்டடா அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அர்ஜுனர் வந்து கவலைப்பட்டாங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்களேன்னு. அதற்கு பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? இவங்கெல்லாம் யாரும் அழிய போறது இல்ல, ஆத்மா எப்பவுமே நித்தியமானது அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது நோ என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? எனக்கு சந்தோஷம் என்ன இருக்க போகுது போர் பண்றதுனால அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு பகவான் சொல்றாங்க, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை. அதாவது இப்போ நான் போர் பண்ணல அப்படின்னு வந்து அர்ஜுனர் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே துரியோதனன், திருதராஷ்டிரம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கருணை உள்ளத்தோட வந்து போரை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்ககிட்ட 11 அக்ரோனி சேனைகள் இருக்கு, அவங்க கிட்ட 7 தான் இருக்கு, அதனால அவங்களுக்கு பயம் வந்து போச்சு, எங்ககிட்ட தோத்து போயிடுவோமோ அப்படின்ற பயத்துல அவங்க போரை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அது அவங்களுக்கு அர்ஜுனர், அப்புறம் பீமன், யுதிஷ்டர் இவங்களாம் கிருஷ்ணர் கூடவே இருக்காங்க, பகவான் கூடவே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது திறமையிலயோ இல்ல ஒரு அனுகிரகத்திலயோ குறைவு இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, பயத்துல போரை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு அது எப்படி இருக்கும்? ரொம்ப வலி வேதனையா இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்ம பார்க்கிறோம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்றத பகவான் நீங்க குறிப்பிடுறாங்க. மாதாஜி 2.37 ஸ்லோகம். हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? என்ன அப்படின்னா, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா அர்ஜுனர்? அப்ப 2 காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு, அவங்க நிஜமாலுமே ரொம்ப திறமைசாலி இல்லைங்களா, உத்தமர், சர்வோத்தமர் அர்ஜுனர்ன்றவங்க. அவங்கள மாதிரி வில்லாளி வேற யாருமே கிடையாது. அதுவும் குணத்திலயும் அவங்க ரொம்ப சிறந்தவங்க இல்லைங்களா. அப்படிப்பட்டவங்கள பயத்துல நீ போரை விட்டுட்டேன்னும் போது அவங்களுக்கு ரொம்ப அது வேதனையா இருக்கும் இல்லைங்களா. அப்ப அது ஒரு காரணம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தோஷம் இல்லைன்னு சொன்னதுக்கு அதுவும் உண்மை கிடையாது அர்ஜுனா அப்படின்றது பகவான் இந்த ஸ்லோகத்து மூலமா சொல்றாங்க. என்னன்னா, போர்க்களத்தில் கொல்லப்பட்டால், ஒருவேளை தோத்து போயிட்டு போர்ல நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஸ்வர்க்கம் கிடைக்கும். எதனால? நல்ல காரியத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, தர்மத்திற்காக போர் பண்றீங்க. அப்புறம் பகவானுக்காக, கிருஷ்ணரோட ஒரு வார்த்தைக்காக அவங்க என்ன பண்றாங்க? போர் பண்றாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு விருப்பம் இருக்கு இல்ல, ஆனாலும் பகவானோட விருப்பத்திற்காக அவங்க போர் பண்றாங்க இல்லைங்களா. அப்ப அது சிறந்த செயல். அப்படின்னும் போது அதற்காக அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்க பிராப்தி கிடைக்கும். அதே இந்த போர்ல வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னா, போர்ல துரியோதனன் எல்லாம் தோத்து போயிட்டாங்க, இவங்களுக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்னா அப்பயும் சந்தோஷம் தான் இவங்களுக்கு கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஹஸ்தினாபுரமும் இந்திரபிரஸ்தமும் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்ப அவங்க ராஜ்யத்தை நல்லபடியா ஆளலாம். அப்போ அதுவும் அவங்களுக்கு சந்தோஷம் தான் இல்லைங்களா. அப்ப போர்ல இறந்தாலும் சந்தோஷம், இருந்தாலும் சந்தோஷம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் குறிப்பிடுறாங்க. அப்ப அர்ஜுனர் சொன்னாங்க இல்லையா, போர்ல எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு. கிடையாது, போர்ல உனக்கு கண்டிப்பா சந்தோஷம் உண்டு. போர் பண்றதுனால என்ன, தர்மத்திற்காக பகவானுக்காக போர் பண்ணும்போது அது கண்டிப்பா நன்மையே கொடுக்கும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கான பிக்சர் தான் இந்த ரெண்டும். துர்கா மாதாஜி, ஸ்லோகம் 2.40. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி ரீட் பண்றாங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी. 2.40 नेहा ओके. नेहा विक्रमनाशोस्ति प्रत्यवायोयन विद्यते स्वल्पमभ्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्ण माताजी. माताजी, थैंक यू सो मच. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இம்முயற்சியில் அப்படின்னும் போது பக்தி சேவையில பகவானுக்காக செய்யற எந்த ஒரு செயலிலும் என்ன ஏற்படாது? குறைவோ இழப்போ கிடையாது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். பக்தி சேவையில சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்போ பக்தி சேவை அப்படின்றதுக்கு இங்க உதாரணமா நம்ம 2 பேர் 3 பேர் ஆக்சுவலா சரிங்களா பார்க்கிறோம். என்னன்னா, விபீஷணன் அவங்க யாரோட இருக்காங்க? ராவணனோட இருக்காங்க, அசுரர்களோட இருக்காங்க. அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே அவங்க கூட அசுரர்கள். ஆனால் அப்படி இருக்கும் பட்சத்துலயும் அவங்க என்ன பண்றாங்க? பக்தி ராமர் மேல மிகுந்த பக்தியோட இருக்காங்க இல்லைங்களா. அதனால அவங்க என்ன பண்றாங்க? ராமருக்கு உதவிக்காக அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க இல்லைங்களா. சீத்தையை மீட்டு கொண்டு வரதுக்காக ராமர் கூட அவங்க இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி அவங்க வரும்போது பக்தி சேவை, பகவான் மேல உள்ள அந்த அன்பு பக்தி, அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? ராஜ்யம் கிடைக்குது, இலங்கை ராஜ்யமே கிடைக்குது இல்லைங்களா. அப்போ சின்ன ஒரு சேவை இருந்தாலும் அதனால என்ன ஏற்படாது? குறைவோ தாழ்வோ ஏற்படாது. அப்புறம் பயத்திலிருந்தும் மீட்கப்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எதையுமே எதிர்பார்த்து பக்தி பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஒரு காரணத்திற்காக விபீஷணன் அசுரர்கள் குலத்துல பிறந்திருந்தாலும் அசுரர்களோட வாழ்ந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க? பக்தியோட இருந்து ராமர் கூட இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ஏற்படுது? சந்தோஷங்கள் ஏற்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி ஹனுமான் அவங்களும் என்ன பண்றாங்க? ராமருக்கு சேவை பண்றாங்க, பக்தி சேவையில ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதனால அவங்களுக்கும் எப்பயுமே என்னது? பலமும் தைரியமும் அதிகம். அவங்களுக்கு எங்க போனாலும் அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னாலும் நம்ம பார்க்கிறோம் இல்ல. அவங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும். அப்ப யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சி தான் நம்மளுக்கு பயமே இல்லைங்களா. திரும்ப திரும்ப இந்த ஜட உலகத்துல பிறந்து இறந்து நம்ம இந்த சுழற்சியில இருக்கோம் இல்லைங்களா. அதுதான் இருக்கலே மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப அந்த மாதிரி ஒரு பயத்துல இருந்து நம்மளுக்கு என்ன ஏற்படும்? விடுதலை ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் பக்தி சேவையினால. அப்புறம் இன்னொன்னு, பக்தி சேவையில எப்பயுமே குறைவோ இழப்போ இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துல நம்ம என்ன ஒரு விஷயம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணாலும், அதாவது நம்ம நல்ல பேர் புகழோட இருந்தாலும் சரி, நிறைய செல்வத்தோட இருந்தாலும் சரி, சரிங்களா? அது மாதிரி நம்மளுக்கு வேணுங்கிற சுகங்கள் எல்லாம் நல்லபடியா கிடைச்சாலும் சரி, அது எல்லாமே இந்த உலகத்தை விட்டு நம்ம பிரியும் போது அது எத்தனையும் நம்மளை விட்டு போயிடும். இந்த சரீரத்தையும் சேர்த்து, இந்த சரீரமே சிலவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அப்ப அதுவும் சேர்த்து நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. அதுவுமே நம்மளை விட்டு போயிடும். ஆனால் பக்தியில நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னும் போது அந்த பக்தி என்ன ஆகும்? எப்படி ஆத்மா நித்தியமானதோ, பகவான் நித்தியமானவங்களோ, அதே மாதிரி நம்ம செய்யற பக்தி சேவையும் நித்தியமானது. இந்த ஜென்மத்துல பக்தி பண்ணோம், அடுத்த ஜென்மத்துல பக்தி வராது அப்படின்றதே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா பகவத்கீதை அப்படின்ற ஸ்லோகங்களை, பகவத்கீதை யாரு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க தான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நிறைய கோடான கோடி பேர் இருக்கும். ஆனா கொஞ்சம் பேர் தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். எதனால நமக்கு மட்டும் இதுல ஈடுபாடு வருது? ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் வரல அப்படின்னா, அதுவுமே காரணம் என்னன்னா, நம்ம நிறைய இந்த ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருந்திருப்போம் இதற்கு முன்னாடி பிறவிகள்ல, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நாட்டம் இருந்ததாலேயே, பக்தி எப்பயுமே நித்தியமானதுன்றதுனாலேயே நமக்கு இந்த பிறவியிலும் மத்தவங்களுக்கு எல்லாம் இன்னும் வரல, ஆனா நமக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த பக்தின்றது நித்தியமானது. அது இந்த பிறவியோட முடியாது, அடுத்தடுத்த பிறவிகள்லயும் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். பகவானை அடையிற வரைக்கும், பகவானை அடைஞ்சதுக்கு அப்புறமும் அது என்னது நம்ம கிட்ட நித்தியமாவே இருக்கும். அதனால்தான் பக்தி சேவையில என்னைக்குமே குறைவோ இழப்போ இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சின்னதா நம்ம பக்தி சேவை செஞ்சா கூட அது நம்மள இந்த பிறப்பு சுழற்சியில இருந்து நம்மள வெளியில கொண்டு வந்துடும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஷா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, प्रणाम। व्यवसाय यात्मिका बुद्धि एकेह गुरुनंदन बहुशाखा ह्यनन्दाश सबुद्धयोश्य यशायिनाम। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமாக உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. யாரு ஒருத்தவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ, இவ்வழியில் உள்ளோர்னு வந்து இதற்கு முன்னாடி நம்ம ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? பக்தி சேவையில் இருக்கிறதுனால என்ன ஏற்படுது நமக்குன்றத பார்த்தோம் இல்லைங்களா? நன்மைகள். அப்போ அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில திடமா இருக்காங்களோ, அதாவது வந்து எப்படி நம்ம என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சுவாசிக்கிறது, அப்புறம் இயல்பா நம்ம செய்யற விஷயங்கள்லாம் நம்ம எப்பயுமே செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தியும். நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும் பக்தி பண்ணணும், சந்தோஷமா இருந்தாலும் பக்தி பண்ணணும், சரிங்களா? கஷ்டம் இருக்கும்போது பகவானை வந்து நிந்திக்க கூடாது, சந்தோஷம் இருக்கும்போது பகவானை நம்ம மறந்துடக்கூடாது. எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நம்ம பக்தி சேவையில பகவான் கிட்ட நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன மாதிரி இருக்கணுமா? நம்ம இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமாக உறுதியுடன் இருப்பர். எப்பயும் நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றதுல திடமா இருப்பாங்க. இப்ப விபீஷணன், ஹனுமான்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்கள மாதிரி இவர்கள் லட்சியம் ஒன்றே. என்ன லட்சியம் உங்களுக்கு? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் அவங்களோட லட்சியமாவே இருக்கும், சரிங்களா? அப்போ குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ, யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபடலையோ அவங்களோடது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு பல ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல இந்த விஷயங்களை அனுபவிக்கணும், அந்த விஷயங்களை அனுபவிக்கணும், அப்படி நிறைய ஆசைகளோட இருப்பாங்க. அப்ப அவங்களோட உறுதி எப்படி இருக்கும்? தடுமாற்றத்தோட இருக்கும் இல்லைங்களா? ஒரு ஆசை அதை அனுபவிக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது, அடுத்த ஆசைக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? அப்ப உறுதியற்றவர்களோட அறிவோ பல கிளைகளை கொண்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது சரி. அப்புறம் இன்னொரு விஷயம், பக்தி சேவை செய்யணும் அப்படின்னும் போது பக்தி சேவை மட்டும் பண்ணா போதுமா? நம்மளோட கடமைகள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னா கண்டிப்பா பகவான் எந்த இடத்துலயுமே அந்த மாதிரி குறிப்பிடவே இல்லை. நம்மளோட கடமைகளை அர்ஜுனர் எப்படி சத்திரியனா இருந்துகிட்டே பகவான்கிட்ட பக்தியில ஈடுபட்டு சிறந்த பக்தனா இருக்காங்களோ, அதே மாதிரி நம்மளும் நம்மளோட கடமைகளை எல்லாம் நல்லபடியா செஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை நம்ம திருப்தி பண்ணணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த அடையாளமா நம்ம எடுத்துக்கிறோம். மாதாஜி 2.47 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கர்மண்யே வாதிகாராஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலே ஹேதுர் பூர்மாதே சங்கோ ஹஸ்த வகர்ணமணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். உனக்கு மன்னிச்சுங்க மாதாஜி. தவறெல்லாம் இல்ல பிரபுஜி. எப்பயுமே நம்ம ஸ்லோகங்கள் தவறா வாசிச்சா கூட அது ஒரு சின்ன குழந்தை மழலையா தான் கிருஷ்ணர் ஏத்துப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா?
பகவான் அப்ப என்ன சொல்லியிருக்காங்க இங்க, நமக்குன்னு கொடுத்த கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். அதை என்னைக்குமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுடவே கூடாது அப்படின்றத நமக்கு இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அப்ப பகவான் நமக்கு கொடுத்த குடும்பம், நம்மளை சுத்தி உள்ள விஷயங்கள் எல்லாமே நம்ம நல்லபடியா பாத்துக்கணும். அது நம்மளோட கடமை. நல்லபடியா அதை நம்ம திறன்பட செய்யணும். ஆனால் அதுல எப்படி இருக்கக்கூடாது, பற்றுதலோட, பலனை எதிர்பார்த்து நம்ம எந்த விஷயமும் செய்யக்கூடாது. இப்ப நம்ம கிட்டயே ஒருத்தவங்க யாராவது ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து பழகுனாங்கன்னா நம்மளுக்கு அவங்க மேல ஒரு விருப்பம் இருக்குங்களா? இருக்காதுங்களா? நம்மளுக்கு அது அந்த அந்த உறவுல அவ்வளவு ஒரு உன்னதம் இருக்காது. அதே பலனையே எதிர்பார்க்காம முழுமையான அன்போடு யாராவது இருக்காங்க நம்ம கிட்ட அப்படின்னா நம்மளுக்கு அவங்க மேல ரொம்பவே பாசம் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ பகவான்கிட்டையும் நம்ம எப்படி இருக்கணும், உன்னதமான அன்போடு இருக்கணும். எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பை நம்ம பகவானுக்கு கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளோட கடமைகளை எல்லாம் பலனை எதிர்பார்த்து, நான் இந்த பூஜை செய்யறேன் எனக்கு இந்த பலன் கிடைக்கணும், நான் இந்த மாதிரி பக்தி பண்றேன் எனக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யாம, அதே மாதிரி நம்ம எந்த ஒரு ஜட உலகத்துல எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே ஏதோ ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் எதிர்பார்த்து நம்ம செய்யவே கூடாது. எதனால பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலனால நமக்கு என்ன கிடைக்கும், பந்தம் ஏற்படும். நம்ம ஒரு செயல் செய்யறோம், இப்போ ஒரு பூஜையே பண்றோம் அப்படின்னா அந்த பூஜைக்கான ஒரு பலன் ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த பலனை நம்ம எதிர்பார்த்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், சொர்க்கத்துல போய் நம்ம பலனை எல்லாம் அனுபவிக்கணும். திரும்ப இந்த பூலோகத்துல நம்ம பிறவி எடுப்போம். சரிங்களா? அப்ப பந்தம் ஏற்படும் நமக்கு அப்படின்றதுதான். அதே மாதிரி நம்ம ஒரு தவறு செய்யறோம்னு வச்சுக்கோங்க, தண்டனை, அதுக்கான தண்டனையை நரகத்துல கஷ்டங்களை அனுபவிப்போம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி இந்த பூலோகத்துல பிறப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு பந்தத்தை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் பலனை எதிர்பார்த்து செயல் செஞ்சோம்னா. அப்ப நம்ம பலனை எதிர்பார்க்காம செய்யும் போது அது ஒரு உன்னதமான ஒரு விஷயமா நமக்கு அது அமையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம கடமையை நல்லபடியா செய்யணும், ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றது நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இப்ப அர்ஜுனர் என்ன சொல்றாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல அப்ப நான் போர் பண்றதுனால இவ்வளவு பேர் இறந்து போயிடுவாங்க அப்படின்றதெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா அப்படி கிடையாது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. என்னைக்குமே கடமையை செய்யாம இருக்கணும்னு நம்ம என்னைக்குமே நினைக்கவே கூடாது. நம்மளோட கடமைகள் எல்லாத்தையும் நம்ம திறன்பட செய்யணும், பக்தி சேவையை செஞ்சுக்கிட்டே செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரி, அப்போ இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க செயல்கள பலன்களை எதிர்பார்க்காம இருக்காங்களோ, அப்புறம் இது இந்த ஜட உலகத்துல சம்பந்தப்படாம இருக்காங்களோ அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். சித்தமுனி அவங்க அதுதான் அவங்களோட அடையாளமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அவங்களோட அறிகுறிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் 2.55 ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சித்தமுனி அப்படின்றவங்க செயல்ல எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்களை அவங்க ஈடுபடுவாங்க. முழுக்க முழுக்க பக்தி சேவையில ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களோட நிலைப்பாடு இப்படி இருக்கும் இந்த ஜட உலகத்தை சம்பந்தப்படுத்தும். ஏன்னா ஜட உலகத்துல உள்ள விஷயங்களை சம்பந்தப்படும் போது நம்மளுக்கு பற்றுதல் அப்படின்றது வருது, நம்மளுக்கு பந்தம் ஏற்படுதுன்ற நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம செயல்கள் செய்யணும், அதே ஜாக்கிரதையா செய்யணும். இப்போ நம்ம ரோட கிராஸ் பண்றோம்னா நம்ம பாட்டுக்கு ஏதோ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நம்ம பண்ண மாட்டோம் இல்லைங்களா? ஜாக்கிரதையா கிராஸ் பண்ணி போவோம் இல்லைங்களா ரோட்ல போகும்போது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும் எப்படி வாழணும்னா, பந்தம் ஏற்படாம, அதே சமயத்துல நம்மளுக்கு பாபங்கள் எதுவும் வந்துடாம, அதே சமயத்துல நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை திருப்தி பண்ணணும். இந்த அளவுக்கு ஜாக்கிரதையா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஏற்படாது, ஒரு நாளும் கஷ்டம் ஏற்படாது. ஏன்னா நம்ம தான் பாவமே செய்ய போறது இல்லை. பாவம் செஞ்சாதான் கஷ்டம் வரும் இல்லைங்களா? அப்ப பாவமே செய்யப்படுது. இன்னொன்னு, பகவானை திருப்தி பண்ணும்போது நமக்கு இந்த ஜட உலகத்துல உள்ள இந்த பிறப்பிறப்பு சுழற்சின்றது நம்மளுக்கு முடிவுக்கு வரும். பகவான் நம்ம நல்லபடியா அடைவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். இந்த ஜட உலகத்துக்கு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்தெல்லாம் அவங்க கொஞ்சம் விலகி இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பற்றுதல் இல்லை இல்லைங்களா, அதனால. அப்புறம் பேச்சு எப்படி இருக்கும் அவங்களது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்பம் நிறைந்ததா இருக்கும். அதாவது இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி இருக்கின்றான் அப்படின் போது, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. எப்படி ஆமை ஏதாவது யாராவது தொட போனோம் அப்படின்னா அது என்ன பண்ணிடும், டக்குன்னு தன்னை பாதுகாத்துக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி சித்தமணி எப்படி இருப்பாங்களாம், ஏதாவது அதர்மமான செயல்கள் இல்ல ஏதாவது இந்த ஜட சம்பந்தமான விஷயத்துல பந்தப்படுறோம் அப்படின்னா அதையும் தன்னை அப்படி நல்லபடியா பாதுகாத்துப்பாங்க. புலன்களை எல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க, மனத்தையும் புலன்களையும்.
குணங்களையும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி நடந்து கொள்கின்றான் அப்படின்றது ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. இந்த ஜட உலகத்தில் உள்ள அதுவும் அதர்மமான ஆசைகள்ல இருந்து விடுபட்ட வாழ்க்கையை நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா சித்தமுனி எப்படி இருப்பாங்க, ஜட உலக ஆசைகள்ல இருந்து அவங்க முழுமையா விடுபட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நம்ம எல்லாம் இப்பதான் ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, பக்தி சேவையை நம்ம நல்லபடியா செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் விக்கர்மா அப்படின்னு இருக்கு, அதாவது தடை செய்யப்பட்ட செயல்கள், அதர்மமான செயல்கள், அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மள விடுவிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. Mataji 2.55 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच प्रजहाति यथा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन्येवात्मना दुष्टः स्थितप्रज्ञस्ततोच्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான எல்லா ஆசைகளும் துறந்து தூய்மையடைந்த மனத்துடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்போ ஒருத்தவங்க நிலை சித்தமுனி அவங்களத நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா, எப்படி இருக்கணும், பற்றுதல் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆரம்ப நிலையில நம்ம அதர்மமான செயல்கள்ல பற்றுதல் இல்லாம இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம ஜட ஆசைகள்ல இருந்தும் நம்ம பற்றுதல், ஆனா நம்ம கடமையை என்னைக்குமே விட்டுடவே கூடாது. அதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லாம இருக்கிறதுன்றது இப்படி நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோம் இல்லைங்களா, செய்யும் போது நம்ம ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து செய்வோமா, இந்த பிள்ளையை நம்ம நல்லபடியா வளர்க்குறோம், நாளைக்கு நம்மள இது நல்லா பாத்துக்கும், அதனாலதான் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு நம்ம வந்து வளர்க்குறோமா, இல்ல இல்லைங்களா, நம்மளோட கடமையா அதுக்கு எல்லா வகையான சௌகரியங்களையும் செஞ்சு கொடுக்குறோம் இல்லைங்களா. அப்போ அது நம்மளை பாத்துக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எதிர்ப்பு வச்சு நம்ம செய்யறது இல்லை இல்லைங்களா. அப்போ பற்றுதல் இல்லாம தானே நம்ம வந்து செய்யறோம். அப்போ அதே மாதிரி எந்த ஒரு ஜட விஷயங்களிலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பற்றுதல் வைக்காம அதே சமயத்துல நம்மளோட கடமையா அதை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ எப்பொழுதும் ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் விடுபட்டு தூய்மையடைந்த மனத்துடன், சரிங்களா, எப்பயுமே மனம் வந்து தூய்மையா வச்சிருக்கணும். தூய்மைன்னும் போது ரஜோகுணம் தமோகுணம் இல்லாம நம்ம மனத்தை பார்த்துக்கணும். சரிங்களா. தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 62 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. ध्यायतो विषयान् पुंसः संगस्तेषु भजायते संगात् संजायते कामः कामात् क्रोधोऽपि जायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. 62வது ஸ்லோகத்துல பகவான் நம்ம எதனால நம்ம வந்து இந்த ஜட உலகத்தோட பந்தப்பட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான விஷயங்களை இங்க குறிப்பிட்டிருப்பாங்க. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், சரிங்களா. இந்த புலன்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா, கண் காது மூக்கு வாய் தொடு உணர்ச்சி இதெல்லாம். அப்ப அதுக்கு சம்பந்தமான விஷயங்கள் நம்ம சிந்திக்கும் போது அது மேல நம்மளுக்கு என்ன ஏற்படும், பற்றுதல் ஏற்படும், ஆசை வரும். அதாவது இப்ப ஒரு சாக்லேட்டே பாக்குறோம்னா அது சாப்பிடணும்னு ஒரு ஆசை வரும் இல்லைங்களா, அப்ப பற்றுதல் வரும். அப்ப அந்த பற்றுதல் இருந்து காமம், அதை எப்படியா நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்றது. அப்ப அந்த அது நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்துல நம்மளுக்கு என்ன ஏற்படும், கோபம் ஏற்படும் இல்லைங்களா. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 64 ஸ்லோகம், 63 ஸ்லோகம். உஷா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கோபம் ஏற்படுது,
கோபத்திலிருந்து மயக்கம் ஏற்படும் இல்லைங்களா? கோபம் வரும்போது நமக்கு என்ன செயல் செய்யறோம், என்ன பேச்சு பேசுறோம்ன்றது நமக்கு தெரியாது. அதனால அறிவும் இழக்கப்படுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோலை விட்டு போகும்போது மீண்டும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கோபத்தோட யாராவது ஆக்ரோஷமா இருக்கும்போது நல்ல செயல் செய்வாங்கன்னா கண்டிப்பா தவறான வார்த்தை, தவறான செயல்கள் தான் ஈடுபடுவாங்க. அப்ப பாவம் தான் வந்து சேரும் இல்லைங்களா? அடுத்தவங்க துன்புறுத்திட்டு இருப்பாங்க. அப்ப அதற்கான பலனா அவங்களுக்கு பாவம் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி பாபத்தை சம்பாதிக்கும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு ஜட வாழ்க்கையில் மீண்டும் வீழ்கின்றான். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில அவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான சார்ட் தான் இது. இங்க பாத்தீங்கன்னா புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழந்தை என்ன பண்ணுது, ஐஸ்கிரீம் சாப்பிடுது இல்லைங்களா? அப்ப அது நாக்கு அதை திருப்தி பண்ணக்கூடிய ஒரு பொருளா நம்ம பார்க்கிறோம். அப்ப புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் நம்ம பார்க்கிறோம். அதனோட ஒரு இணைப்பு நம்ம பார்ப்போம். கண்ணு பார்க்கும், காது கேட்கும் இல்லைங்களா? சுவைக்க ஏதோ ஒன்று ஆசைப்படுவோம். இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த பொருளோட ஒரு இணைப்பு ஏற்படும். சரி, அதுல ஒரு ஆசை ஏற்படும். ஆசை அது என்ன ஆகும், காமம் ரொம்ப வீரியமா இருக்கும். அதை வந்து நம்மளுக்கு கண்டிப்பா கிடைச்சே ஆகணும் அப்படின்னு. இந்த பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கீழே உருண்டு பிறண்டு எப்படியாவது அவங்க வேணுங்கிறத வாங்குறாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு காமம் ரொம்ப ஈடுபாடோட இருக்கும். அது கிடைக்காத பட்சத்துல கோபம் வந்துடும். கோபம் வந்ததுக்கு அப்புறம் மாயைக்கு அப்புறம் நினைவு குழம்பே நிலை. அப்புறம் அதனால என்ன ஆயிடுது, அறிவிழப்பு. கோபத்துல இருக்கிறவங்க என்னைக்குமே என்ன பண்ணுவாங்க, தவறான செயலில் ஈடுபடுவாங்க. அதனால அவங்களுக்கு அதர்மம் வந்து சேரும். அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, பிறப்பிறப்பு அப்படின்ற சுழற்சியில அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. எப்பயுமே அதாவது பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால இது வீழ்ச்சி அப்படின்னு சொல்றோம்னா, ஆத்மான்றது நித்தியமானது. எப்பயும் பக்தி செயலில் ஈடுபட்டு பகவானோட நித்தியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பகவானை விட்டு பிரிஞ்சு இந்த ஜட உலகத்துல இருக்கோம் இல்லைங்களா நம்ம எல்லாரும், அதுவே நமக்கு வீழ்ச்சி. அப்ப நம்ம எல்லாரும் பகவானை அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும், புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் மேல ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் நம்மளோட அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது ஆரம்பத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா அது ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணிடணும். அதுதான் அப்பதான் அந்த பிரச்சனை வளராது இல்லைங்களா? அப்போ நம்ம புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் மேல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமா அதர்மமான ஆசையா இருந்தது அப்படின்னா அது ஆரம்பத்திலே அது தவறு அப்படின்றத நம்ம விட்டுடணும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம், ஆனா பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இதே புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் பகவானா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எட்டர்னல் ஃப்ரெண்ட் கிருஷ்ணா பகவானா இருந்தாங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா பகவான் மேல நம்ம புலன்கள் ஈடுபடும் போது பக்தி சேவையில் ஈடுபடுவோம். அதனால நம்மளுக்கு வீழ்ச்சி ஏற்படாது. நம்ம என்ன பண்ணுவோம், பகவானை அடைவோம். அப்போ ஆரம்பம் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம் கேட்கிறோம்ன்றதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதை நம்ம சரிவர வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ண முடியும், சரிவர நம்மளோட புலன்களையும் மனதையும் செலுத்த முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுலயே நம்ம வந்து ஏன்னா புலன்கள் மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும், ஏன்னா அது எப்பயுமே ஆக்டிவானது இல்லைங்களா? தூங்கும்போது கூட புலன்களும் மனமும் வந்து ஆக்டிவா தான் இருக்கு. நம்மளுக்கு கனவுகள் எல்லாம் வருது இல்லைங்களா? அப்ப அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னா அது தவறான ஒரு விஷயம். அது அடம் பண்ற குழந்தைய வந்து கட்டி போட்டு வைக்கிற மாதிரி. அது திருப்தியான ஒரு விஷயமா இருக்காது. அதே அந்த குழந்தைகிட்ட நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம், டிராயிங் பண்ணு, இல்ல ஏதாவது மியூசிக் கத்துக்கோ அப்படின்னு சொன்னோம்னா அது அது நல்ல சந்தோஷமா அதை செய்யும். அது ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட மனதையும் புலனையும் என்ன பண்ணணும், தவறான விஷயத்துல போகாம கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா அதே சமயத்துல நம்ம பக்தி சேவையில அதை நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன பண்ணும், தவறான விஷயத்துல போகாம பக்தி சேவையில நிலைச்சு சந்தோஷத்தோட நித்தியமான சந்தோஷத்தோட இருக்கும் அப்படின்றதாங்க தாத்பரியம். சரிங்களா? இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய 2வது அத்தியாயத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதுன்றது ஆரம்ப புள்ளின்றது புலன்களில் ஈடுபடும் பொருட்கள் மேல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க வீழ்ச்சி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பிறப்பிறப்புன்ற சுழற்சி அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே அதாவது மொத்தம் வந்து 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு இந்த உலகத்துல. சரிங்களா? பகவான் படைப்புல 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நீர்வாழ் உயிரினத்துல இருந்து ஆரம்பிச்சு மனிதர் பிறவி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? இதுல நம்ம எல்லாருமே இந்த எல்லா பிறவிகளையும் நம்ம அனுபவிச்சுட்டதுக்கு அப்புறம் நம்ம மனித பிறவிக்கு நம்ம வருவோம். மனித பிறவிக்கு வரும்போது மட்டுமே தான் அந்த இன்டெலிஜென்ஸ்ன்றது நமக்கு அமையும். சரிங்களா? அப்பதான் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம் நம்ம எல்லாரும் எதனால இங்க இருக்கோம், இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது, ஏன் நம்ம எல்லாரும் வித்தியாசமா இருக்கோம், ஏன் ஒரு சிலவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏன் ஒரு சிலவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றது நம்ம தேடுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த இன்டெலிஜென்ஸ்ன்றது மனித பிரிவுல தான் கிடைக்கும். அப்படி நம்ம தேடும்போதுதான் இந்த உலகம்ல யாரால உருவாக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்ம ஆன்மீகத்துல வருவோம். அப்ப அது யாருன்னு காரணம் தெரியும் போதுதான் பகவான் கிருஷ்ணரை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். அப்ப நம்ம அவங்களுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும். ஆத்மா நித்தியமானது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா?
பிறப்பற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பிகினிங் ஆரம்பமற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், என்னைக்கும் நித்தியமானது, எப்பயுமே நம்ம எல்லாரும் இருப்போம், நித்தியமா இருப்போம், பகவானோட அரவணைப்பிலே இருப்போம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில் ஈடுபடும்போது நம்மளுக்கு சந்தோஷமும் நம்பிக்கையும் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப அந்த பக்தி சேவை தான் ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பக்தி சேவையில் நம்ம ஈடுபடணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி செய்யும் போது நம்ம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்துல இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். இரக்கம் அப்படின்ற காரணம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாம் உடல் அல்ல ஆத்மா. அப்போ நம்ம இந்த உணர்வை நம்ம கொண்டு வந்துடணும். எப்பயுமே இந்த உடல் அப்படின்னு நினைக்கும் போது அது சம்பந்தப்பட்ட விஷயத்த செய்யணும் இல்லைங்களா? ஆனா இந்த உடல் அழியக்கூடியது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மா அழியாதது. அப்ப எப்பயுமே நித்தியமான விஷயம் எதுவோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் நம்மள ஈடுபடுத்திக்கணும் இல்லைங்களா? அப்ப ஆத்மா நித்தியமானது, ஆத்மாக்கு பக்தி சேவையில தான் சந்தோஷம்ன்றது தெரிஞ்சிருது. பக்தி யாருக்கு பண்ணணும், பகவான் கிருஷ்ணருக்கு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கும்போது நம்ம அது சரியான புரிதல் இருக்கும்ன்றது அர்த்தமாகுது. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்த இரக்கம் அப்படின்றதுல நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல அர்ஜுனருக்கு என்ன புரிதல் பகவான் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ யாரையும் இதுல அழிக்க போறது இல்ல, எல்லாருமே நித்தியமா இருக்க போறவங்கதான் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இன்பமின்மை அப்படின்னும் போது அர்ஜுனருக்கு என்ன சொல்றாங்க, சொர்க்கம் இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும், இறந்தால் சொர்க்கம் இருந்தால் ராஜ்யம் அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. பாப செயல் அப்படின்னும் பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. ஏன்னா அர்ஜுனன் வந்து தன்னோட விருப்பத்திற்காக போர் பண்றாங்கன்னா இல்ல, அவங்க யாருக்காக போர் பண்றாங்க, பகவானுக்காக தர்மத்துக்காக போர் பண்றாங்க. அப்ப அது பக்தி செயலாகுது. தன்னோட கடமையை அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக செய்யும் போது அதுல என்னைக்குமே என்ன சேராது, பாபம்ன்றது வந்து சேரவே சேராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மனம். திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். நம்மளுக்கு குழப்பம் ஏற்படுது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், நம்ம சரி தவறு தெரியல அப்படின்னாலே நம்ம சேஃபான சைடுல அப்படின்னா பக்தி சேவையில் ஈடுபடுறதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சித்தமுனி தூய ஆழ்நிலை நிறைவில் உள்ள ஒரு நபர். முழுமையா ஆத்ம உணர்வோடு இருக்கிறவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ணசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேபி வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்மபுராணம் வாசிக்கிறீங்களா? மாதாஜி இதை முடிச்சு விடுறேன், லாஸ்ட் லைன். எஸ் மாதாஜி. லலிதா மாதாஜி மன்னிச்சிருங்க, மறந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம த்விதீயோத்யாய சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்மபுராணம் வாசிக்கிறீங்களா? துர்கா மாதாஜி, ஜெய் ஸ்ரீ மாதாஜி இருக்காங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2வது அத்தியாய பாராயண பலன்கள். ஆத்ம ஞானம் பெற தெற்கில் புரந்தரம் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்த தேவ சர்மா என்ற அந்தணன் தன்னுடைய கடமைகளை சரிவர செய்தும் மன நிம்மதி அடையாததால் ஒரு ரிஷியிடம் சென்று தன் மனம் அமைதி பெற வழியை கேட்டான். ரிஷியோ அவரை மித்ரவான் என்ற ஆடு மேய்ப்பவனை சென்று காணுமாறு அறிவுறுத்தினார். அவரின் அறிவுரைப்படி மித்ரவானை சந்தித்து ரிஷி கூறியதை கூற அதற்கு மித்ரவான் ஒரு கதையை கூறினான். அதாவது கோதாவரி கரை அருகில் ஒரு வேத விற்பன்னர் இருந்தார். அவர் பிறரிடமிருந்து வெகுமதிகளை கேட்டு வாங்கிக் கொள்வார். ஆதலால் அவர் நரகம் சென்று கீழ் ஜாதியில் பிறந்து தவறான பெண்ணை மணந்து கொண்டார். அவள் தீய சக்தியாக மாறி காட்டில் திரியும் போது ஒரு வேடனை உண்டுவிட்டார். அதன் பயனாக நரகம் சென்றார். பிறகு வேடன் புலியாகவும் அந்த பெண் ஆடாகவும் பிறந்தன. ஆடு மித்ரவானின் மந்தையில் சேர்ந்தது. ஒரு நாள் அந்த கண்ட புலி பழைய பகையின் காரணமாக ஆட்டை கொல்ல அதன் மேல் பாய்ந்தது. அப்பொழுது அந்த ஆடு வா என்னை புசி என்றது. அதற்கு புலி இல்லை, இப்பொழுது நான் என் பகைமை உணர்ச்சியை மறந்து விட்டேன், இனி நாம் நண்பர்களாக இருப்போம் என்றது. இது எப்படி நடந்தது என்று கேட்க அதற்கு மித்ரவான் இவ்விருவருடன் கூடி அருகில் இருக்கும் குரங்கை அணுக குரங்கு அதற்கான கதையை இவ்வாறு கூறியது. சுகர்மன் என்னும் பிராமணன்
நாளும் கோதாவரி நதியில் இன்று எம்பகதேஸ்வரரை பூஜிப்பான். அதை கண்ட ஒருவர், தாங்கள் இந்த பூஜையை எதற்காக செய்கிறீர் என்று கேட்க, ஆத்ம ஞானம் பெற என்று கூற, அந்த வழிபோக்கன் பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தை அருகில் இருக்கும் ஒரு கல்லில் செதுக்கி அதை படிக்கும்படி கூறினார். சுகர்மனும் அதை படித்து ஆத்ம ஞானம் பெற்றான். ஆகையால் இந்த இடத்தில் எந்த ஒரு பிராணியும் பகைமையை பாராட்டுவது இல்லை. ஆகவே கீதையின் 2வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் நமது மனதில் ஆத்ம ஞானம் பெருகி பகைமை உணர்வே தோன்றாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.